JPB, it's only right, baby. Yeah, why you mad? I got a bag, bro. Name hot in these streets, no Tabasco. But I'm so stubbed, that's a fact, Joe. And if you think I'm frontin', you can run it back, yo. Go on, run it back. You know that I run it. Everything you wanna do, I already done it. And I got your little boo telling me she love me. I got this one, that one. Damn, it's gonna be a long night. Yeah. You know. I said, damn, it's gonna be a long. Ready? Oh my god. Oh my god. ஒரு செல்ஃபி கிடைக்குமா மேடம்? இவங்க யாருன்னு தெரியுதா? யாராச்சும் இவங்களை ஃபாலோ பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டிக்டாக் ஃபேமஸ். ஒரு இன்ஸ்டாகிராமில் எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்குது? 3 lakh. 3 lakh plus. Hey guys, I'm Dhaya. Welcome back to my channel. நான் இன்றைக்கி மூணாரில் எலிக்சர் அப்படின்னு ஒரு ரெசார்ட்டில் இருக்கேன். இவங்க 45 மினிட்ஸ்க்கு ஒரு மார்னிங் வாக் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுதான் இன்றைக்கி போக போகிறோம். நான் ஒரு சப்ஸ்கிரைபர் கூட வந்தேன். அவருக்கு காலில் லைட்டாக அடிப்பட்டதுனால அவர் என் கூட ட்ரக் பண்ணி வரப்போகிறதில்ல. அன்எக்ஸ்பெக்டடாக மீனாவை மீட் பண்ணேன். 1.7 million எல்லாமே போயிடுது. 27.2 million likes. இவங்க கூட தான் இந்த ஃபாரஸ்ட்டில் ட்ரக் பண்ணி போக போகிறேன். அப்படி போகும்போது வாட்டர் ஃபால், அப்புறம் விவசாயிகளோட வீடு, அப்புறம் அவங்க எப்படி விளைச்சல் எல்லாம் பண்ணுறாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். காய்ஸ் இப்போ ஒரு 1.5 கிலோமீட்டரா 1.5 கிலோமீட்டர் வந்துருக்கோம். வாட்டர் ஃபால் எப்படி நமக்கு அது we didn't feel like walking because we were talking and we were just going fun chill. இப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்க குட்டி. we are going to தொடங்கிല്ല ഇനി தொடங்கிല്ല அடிபொலி என்னமா இன்னும் ஸ்டார்ட் ஆவலே இப்பவே இந்த தமிழ் ஃபுல் பரவாயில்ல எல்லாத்துக்கும் புரியும். இப்பவே நம்ம ஸ்டார்ட் நீங்களாவது இவ்வளவு தமிழ் பேசுறீங்க, எனக்கு மலையாளம் பேச தெரியாதுடா. இதெல்லாம் தமிழா? யூடியூப்ல வந்து 1K வந்த போது 100K ரீச் பண்ண போறாங்க. இன்னைக்கு ஆகும். எனக்கு ட்ரீட் வைக்க போறாங்க. ட்ரீட் வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கேன். அடுத்து சில்வர் பிளேட். நீ ராத்திரில போனா என்ன பஃபே அல்ல நம்ம பஃபே அது ஃப்ரீ you eat anything. அது ஃப்ரீ. நீங்க வாங்கி தரணும். நான் வாங்கி தரேன். இல்லனா நான் உங்க ஊருக்கு வரேன். வாங்க. we will dance. ஆக்சுவலி கேரளானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் பிடிக்கும். கேரளா பொண்ணுங்களா? Please not the point. சீரியஸ்லி இந்த வேயெல்லாம் சூப்பராக இருக்குது. எனக்கு டைம் போகிறதே தெரிய மாட்டேது. கௌதம் தான் இதை மிஸ் பண்ணிட்டாரு. அவருக்கு ஆக்சுவலி ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆனதுனால எங்கள் கூட வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருக்கு கால் ரொம்ப தூரம் இந்த மாதிரி நடக்க முடியாது. ஸோ இவங்க தான் எனக்கு கிடைச்ச புது ஃப்ரெண்ட். ஸோ செம்ம ஃபன்னாக இருக்குது இவங்க கூட போகல. செம்ம ஃபன்னாக இருக்குது அப்படின்னு சொன்னேன் உங்கள் கூட. Cameraman. ஓ ட்ரீ ஹவுஸ். மேலே போகலாமாண்ணா? மேலே போகலாமா? போக முடியாது. அது வந்து எங்களுடைய ஹவுஸ். ஓ இந்த மாதிரி தான் ஷெட் போட்டு தான் விவசாயிகள்லாம் தங்குவாங்க. பில்டிங் பெர்மிட் இருக்கு. விவசாயத்துக்கு மேலே அவங்க ட்ரீ ஹவுஸ் எல்லாம் இருக்குது. மிருகங்கள் வரும்போது ஸ்பெஷலி யானை வரும்போது அவங்க தங்குறதுக்காக செஞ்சிருக்கு தான் அந்த. ஓகே செமையாக இருக்குது. குறைச்சி அறியும் ப்ரோ மலையாளம். எந்த ஊர்? இங்கே திருப்பூர் ப்ரோ. என்ன பண்ணிட்டு இருக்கு? இதுதான் என் യൂട്യൂബർ. അപ്പോൾ ഇതിൻ്റെ ഉള്ളിലേക്ക് കുറച്ച് പോയി അവിടെ നിന്നാൽ മതി. എല്ലാവരും വരുമ്പോൾ ഞാൻ കാടമത്തിനെ കുറിച്ച് പറഞ്ഞു കൊടുക്കാം. ഓക്കെ.
ചേട്ടാ മറ്റൊരു സിനിമയില്ലേ അവിടെ வரை போய் நான் படிச்சிருக்கேன் ஃபர்ஸ்ட் வாக் உங்கள் பியர்டு பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது அப்படியா இங்கே பாருங்க நான் புறம்பட்டதில் எந்த தப்பு இல்லையே இல்லைல்ல ஆக்சுவலி இங்கே புக் பண்ணால் டெய்லி காலையில் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் ஒரு காலை புக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு டைம் காலில் அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டுக்குங்க. சரி சேராக இருக்குது. எங்கே போகணும் ப்ரோ? என் சைட் எங்கே போகணுன்னு கேட்டால் நமக்கு இப்படியே போகலாம். இந்த சைடா ப்ரோ? இல்லை രാജനാ ഞാനിപ്പോൾ കാടമത്തിനെ കുറിച്ച് സംസാരിക്കാൻ പോണെയാണ്. നമ്മൾ കേരളത്തിലായതുകൊണ്ട് ചിലപ്പോൾ എല്ലാവർക്കും അറിഞ്ഞിരിക്കാം എന്ന് പറയാൻ പറ്റില്ല. അപ്പോൾ ചിലർക്കൊക്കെ കാടം എന്താണെന്ന് അറിയാത്ത ആൾക്കാരുണ്ട്. கடம்பம்னா இஞ்சியா? காடம்னா ஏலம். ஐயோ உனக்கு தமிழில் சொல்லியிருக்கணுமோ? இல்லை இந்நேரம் ஏலக்காயை பற்றி சொல்லியிருக்கீங்க, நான் ஏதோ இஞ்சி பற்றி சொல்கிறீங்கன்னு நினச்சி கேட்டுருந்தேன். என் 20 வருஷ அனுபவத்தை இப்படி ஆக்கிட்டேடா. சரி அப்படியே கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன் நான். இப்போ நம்ம எல்லாரும் ஏலத்தோட்டத்துக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஏலம் வந்து இஞ்சியோட ஒரு குடும்பம் தான். நீ நினச்சது சரிதான், இது இஞ்சியோட குடும்பம் தான் ஏலம். எலக்டேரியா அமோம் அப்படிங்கிறது வந்து இதோட சயின்டிஃபிக் நேம் எலக்டேரியா ஆமாம். இது எல்லாம் இப்போ இவங்க ரெகுலராக இதை ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி கவனிச்சாங்க அப்படின்னா வருஷத்துக்கு பூரா இவங்களுக்கு இதில் வந்து ஈல்டு எடுக்கலாம். எப்படி கிடைக்கும்? எல்லா 40 நாளும் இவங்க வந்து இதை பறிப்பாங்க. கூடுதலும் பொம்பளை ஆளுங்க தான் கூடுதல் வந்து இதை பறிக்கிறது. பெண்கள் தான் கூடுதல் பறிப்பாங்க. சரியா? இந்த கொத்து இங்கே பாரு, இந்த கொத்து தெரியுதா? இதில் அடுத்து ஃப்ளவர் ஆகும். இது வயசானவொன்னே அது செத்து போயிடுச்சுன்னா இந்த மாதிரி புது பிரான்ச் வரும். இங்கே பாரு, இதுதான் நியூ பிரான்ச். நியூ பிரான்ச் இந்த வருதா இந்த பூக்கா. அடுத்து இதெல்லாம் செத்த உடனே இது சாக போகும்போது இது ரெடி ஆயிரும். இது சாக போகும்போது அடுத்து ரெடி ஆயிரும். அப்படி 15 வருஷத்துக்கு இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு செடி இந்த மாதிரி 15 வருஷத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒன்று இது வயசாகும் போது இந்த கட்டையெல்லாம் வயசாயிட்டு அப்படின்னா இதை கட் பண்ணிடுவோம். அப்போ இது மேலே இதான் அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். நம்ம வாழை விவசாயம் எப்படி பண்ணுறோம் அந்த மாதிரி. சீரியஸாக மலையாளத்தில் இதெல்லாம் சொன்னார், எனக்கு புரியல ஒழுங்கா. அரைக்குறையாக புரிஞ்சு ஆனால் ஃபுல்லாக புரியல. ஸோ எனக்காக மட்டும் மறுபடியும் சொல்லியிருக்காரு. தேங்க்ஸ்ண்ணா. இன்பராஜ் அண்ணா தமிழ்நாடு தான். நம்ம தேனீரை திருநெல்வேலி. எப்படி இருக்கீங்க? மைக்கு புரியல.